Hi friends, welcome back to Vera Information channel. நான் Umesh. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, இப்போ வந்து மழை காலம் ஆரம்பிச்சிச்சுல, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் மழை காலம். செம்மையா இருக்கும் கிளைமேட், சும்மா அப்படியே ஜாலியா போயிட்டு வரலாம், அந்த மழை பெஞ்சு நின்று வாக்கிங் போயிட்டு வரலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா நிறைய பேர் வந்து வெளியே போக பயப்படுவாங்க. எதனால அப்படின்னா இந்த இடி மின்னல் அதை பார்த்தோன்னே பயப்படுவாங்க. இது கூடவே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி இடி இடிக்கும் போதோ மழை பெய்யும் போதோ அம்மா வீட்டுல இருக்க அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த டிவி எல்லாம் ஆஃப் பண்ணுங்க, டிஷ் கேபிள் எல்லாம் கட்டிடுங்க, அதே மாதிரி சார்ஜர் எல்லாம் அன்பிளக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. நம்ம வந்து அடப்போமா என்ன ஆக போகுது அப்படின்ட்டு நம்ம வந்து கேர்லெஸ்ஸா இருப்போம். ஓகேங்களா? ஆனா இது எதுக்காக சொல்றாங்க? இன்கேஸ் என்ன ஆகும், அதாவது மின்னல் வரும்போது ஒரு பெரிய லைட்னிங் வந்து வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்த ஒரு செகண்ட் அந்த இடி வர்றதுக்கும் லைட்னிங் வர்றதுக்கும் வந்து ஒரு கேப் இருக்கும். ஏன்னா அந்த வேவ்ஸ் லைட்டுக்கும் சவுண்டுக்கும் இருக்கு நடுவில் இருக்கிற அந்த வேவ்ஸ் டிஃப்ரெண்ட் ஆகுறதுனால என்ன ஆகும்னா ஒரு கேப் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து லைட்னிங் வரும், அடுத்து வந்து தண்டர் வரும். இந்த கேப்ல என்ன ஆகும்னா நம்ம பெரிய லைட்னிங் வந்து அடுத்த செகண்ட் பார்த்தோம்னா வீட்டுல பவர் கட் ஆயிடும். இது எல்லாருமே நோட் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது சின்ன சின்ன லைட்னிங்ஸ் எல்லாம் பெருசா ஆகாது, ஒரு ஹியூஜா ஒரு லைட்னிங் பளிச்சுன்னு வருது, அந்த நேரத்தில் நம்மளே பயப்படுவோம். அந்த டைம்ல பார்த்தோன்னா டப்புன்னு பவர் கட் ஆகும். ஓகேங்களா? அடுத்த ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள வந்து மறுபடியும் பவர் ரிட்டர்ன் வந்துடும். இப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய மின்னல் வந்து அடுத்த 2 to 3 செகண்ட்ஸ்ல யாரு போயிட்டு அந்த பவரை கட் பண்ணுவோம்? அந்த கொற்ற மழையில இல்ல நம்மள மாதிரி தானே எல்லாருமே மின்னல் இருந்தா பயப்படுவாங்க. இந்த பவர் கட் பண்றதுன்னு யாராவது தனியா ஆள் இருப்பாங்களா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பாருங்க. ஆக்சுவலா இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய அதாவது இந்த வீட்டுக்கு வரக்கூடிய பவர் சப்ளை இருக்கு பாத்தீங்களா, அது வீட்டு வரதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ரொம்ப தூரத்துல இருந்து தான் நம்ம வீட்டுக்கு வருது. ரொம்ப தூரத்துல இருந்து வரும்போது பெரிய பெரிய பவர் கேபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிரான்ஸ்மிஷன் ஆயிட்டு தான் இங்க வருது. அதாவது பெரிய பெரிய கேபிள்ஸ்ல வந்து அதுக்கப்புறம் நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் சிஸ்டம் அந்த மாதிரி எல்லாம் வந்து கிராஸ் ஆயிட்டு தான் வருது. இப்போ அந்த மின்னல்ன்றது வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த கேபிள்ஸ் பாஸ் ஆகுது பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து எங்கேயாச்சும் கொஞ்சம் தூரத்துல, அதாவது அந்த கேபிள் மேலேயே கூட இல்லாம கொஞ்சம் தூரத்துல அந்த மின்னல் வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. யூஸ்வலா நம்மளுக்கு மின்னல்னாலே தெரியும், பல லட்சம் மெகாவாட் கெப்பாசிட்டியோடைய பவர் கெப்பாசிட்டியோடையதான் அந்த மின்னல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அந்த மின்னல் வந்து அந்த இடத்துல கிராஸ் ஆச்சு அப்படின்னா நார்மலா அந்த வோல்டேஜ் கரண்ட் வந்து அந்த ஒயர்ல ஃப்ளோ ஆயிட்டு இருக்கும்போது அந்த மின்னல் சைட்ல வந்து விடும்போது என்ன ஆகும்னா அதுக்குள்ள ஒரு டிஃபரன்ஸ் வோல்டேஜ் டிஃபரன்ஸ் ஃபார்ம் ஆகும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா உடனே ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் அடுத்து இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சேஃப்டி, அதாவது ஆட்டோமேட்டிக்கா வந்து ட்ரிப் ஆகிற ஒரு அப்பாரட்டஸ் வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல செட் பண்ணிருப்பாங்க. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, ஒன்ஸ் வந்து அந்த மின்னல் ஸ்ட்ரைக் ஆனவுடனே ஏதோ வந்து கரண்ட் நடுவில் வந்து இடையூறு பண்ணிருக்கு அந்த கேபிள்ல. இந்த மாதிரி ஆகும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அது ட்ரிப் ஆயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டுல எல்லாம் பார்த்தோம்னா எங்கேயாச்சும் இந்த 2 வயர் ஒன்னா சேர்ந்துச்சோ இல்ல சப்போஸ் ஏதாவது பல்ப் ஏதாவது ஃபீஸ் போச்சோ இல்ல ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணா எம்சிபி ட்ரிப் ஆயிடும். அதே மாதிரி ஆப்பரேட்டர்ஸ் தான் வந்து அதை வச்சிருக்காங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து அதுவே ஆன் ஆயிடும் ஒரு 3 செகண்ட்ஸ்க்கு மேல. ஓகேங்களா? அப்படி ஆன் ஆகல அப்படின்னா அங்க இருக்கிற ஒரு எலக்ட்ரிக் ட்ரூல இருக்கிற யாராச்சும் போயிட்டு அது வந்து இபில இருக்கவங்க வந்து ஆன் பண்ணுவாங்க. இது எதுக்காக பண்ணிருக்காங்க அப்படின்னா, இன்கேஸ் அது பண்ணல அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு ஹை வோல்டேஜ் வந்து கிராஸ் ஆகும்போது அந்த வயர்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா அந்த மின்னலை வந்து ரிசீவ் பண்ணிட்டு எல்லாமே வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அதுக்கு வந்து கண்டக்ட் பண்ணும். அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணும்போது அதுக்கான கெப்பாசிட்டிக்கும் மீறி டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எல்லாம் வரும்போது வெடிச்சிடும். ஓகேங்களா? சில இடத்துல இருந்து ஃபியூஸ் போகும், எல்லாமே போகும், பார்த்திருக்கீங்களா? மழை இதெல்லாமே வந்து இதனாலதான் நடக்குது. அந்த மாதிரி வெடிச்சிரும். அதுவும் இல்லாம அந்த டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாத்தையுமே மீறி வந்துச்சு, டிரான்ஸ்ஃபார்மருக்கு அது அடுத்துதான் நடந்துச்சு அப்படின்னா நம்ம இருக்கிற டிவி அந்த மாதிரி வந்து பிளக் பண்ணிருக்க எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே வந்து சேதாரம் அடைஞ்சிரும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு செட்டப். சோ இதுதான் மின்னல் வந்து அடுத்த ஃபியூ செகண்ட்ஸ்ல வந்து மைக்ரோ செகண்ட்ஸ் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல வந்து பவர் கட் ஆகிறதுக்கு கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன். இது வந்து மோஸ்ட்லி யாருமே யோசிச்சிருக்க மாட்டோம். பவர் கட் ஆகுது, யாரோ கட் பண்றாங்க இல்ல எங்கேயாச்சும் ஃபியூஸ் போயிருக்கும் அப்படிதான் நினைப்போம். இது எதுவுமே இல்ல, எதே ஃபியூஸ் எல்லாம் போகாம ஜஸ்ட் ட்ரிப் பண்ணி வருதுதான் அதனுடைய ப்ராசஸ். ஓகேங்களா? இதுதான் இந்த வீடியோல ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். வேற ஒரு வீடியோல வேற ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மீட் பண்ண அதற்கு ஸ்டே டியூன் அண்ட் பை பை, டேக் கேர். மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண. இன்னும் நிறைய வந்து நீங்க யோசிச்சு பார்க்காத அளவுக்கான ஒரு ஆன்சர்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா இப்ப ரெகுலர் டேஸ்ல நம்ம போயிட்டே இருக்கோம், நிறைய டவுட்ஸ் வரும். அந்த டவுட்ஸ் வந்து நம்ம ரீகால் பண்ணுவோ இல்ல போய் கூகுள்ல சர்ச் பண்ணுவோம், நம்மளுக்கு டைம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு சில டவுட்ஸ் அதெல்லாம் எடுத்து நான் உங்களுக்கான அந்த வீடியோவை கிரியேட் பண்றேன். ஓகேங்களா? அண்ட் ப்ளீஸ் பி சப்போர்ட்டிவ். டேக் கேர், பை பை.